எல்லோரும் எப்படி இருக்கீங்க? மறக்காதுக்குள்ளே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம சேனல் கொண்டு நீங்களுமே ஃப்ரெண்டாக தான் நான் நெக்ஸ்ட்டு போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன அப்படின்னா ஸ்லைமோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இது வந்து கொஞ்சம் பேர் வந்து மெயிலையுமே இந்த கேட்டுருந்தாங்க, அதனால் ஓகேவா இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்லைம் வந்து நான் எடுத்திருக்கேன். இது வந்து சூப்பராக இருந்துச்சு. ஸ்லைம் விளாட்றதுக்கு எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. இது நல்லா சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. பர்சனலாக இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்லைம் பிடிக்குமான்னு சொல்லுங்கள். எல்லாருக்குமே தான் ஸ்லைம் பிடிக்கும். பிடிக்காதவங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா யாருக்குமே பிடிக்காத இருக்கும். பெரியவங்களுக்கு கூட பிடிக்கும் கண்டிப்பாக. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கீழே வந்து கிளிட்டர்ஸ் பேப்பர்ஸ்லாம் கொடுத்துருந்தாங்க. மேலே கொஞ்சம் அனிமல்ஸ்ன்னு போட்டு ஒரு பிக்சர்ஸ்லாம் கொடுத்துருந்தாங்க. ஓகேவா? இது அனிமல் மேலே போட்டுருந்துச்சுலாம் அதோட நேம் மட்டும் எனக்கு கரெக்டாக சொல்லுங்கள், எனக்கு தெரியல அது. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணிட்டு திறந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நான் திறந்து விளையாடிட்டு இருந்தேன். கொஞ்சோண்டு திறந்து உள்ளே விட்டேன். சூப்பராக இருந்துச்சு. திறக்கும்போது ஜில்லுன்னு இருந்துச்சுங்க, கூலிங்காக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. நம்ம எடுக்கிறதுக்கே அவ்வளோ நல்லா இருந்துச்சு. நீங்களும் இந்த மாதிரி ஸ்லைம் வாங்கியிருக்கீங்களான்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக நமக்கு வந்து கமெண்ட் வந்து ஆனில் தான் இருக்குதுன்னு தெரியும் சில பேருக்கு வந்து. சரி ஓகே, இது நம்ம இந்த ஸ்லைம் வந்து அதோட கிளிட்டர் பேப்பர்லாம் இருந்துச்சுல, அந்த ஸ்லைம் கீழே கொஞ்சம் தனியாக இருந்துச்சு. அதை எடுத்து வச்சுட்டு இது மாதிரி நான் எடுத்து விளையாடிட்டு இருந்தேன். சூப்பராக இருந்துச்சு. ஸ்ட்ரெச்சு வந்து இழுக்க முடிஞ்சிச்சு, ஆனால் பிரிஞ்சிடுது. இது வந்து கண்டிப்பாக கிறிஸ்டல் மட்டுனா மட்டும் தாங்க இழுக்க முடியாது இருக்கும். சில பாக்ஸில் வந்து மட்டு அப்படின்னு போட்டிருக்கும். இந்த பாக்ஸ் வந்து எனக்கு போடலை, ஆனால் நல்லா இருந்துச்சு விளையாடுறதுக்கு. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு இந்த ஸ்லைம். உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்றது மறக்காத கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா இழுக்கிறேன் வருது, ஆனால் கொஞ்சம் பிரிஞ்சிட்ட மாதிரி ஆகிடுது. இப்படி பிசைஞ்சு விளையாடுதாங்க. சூப்பராக இருந்துச்சு. இப்போ பார்த்திங்கன்னா இந்த பாட்டிலுக்காக மட்டும்தாங்க நான் வாங்கியிருந்தேன். நல்லா இருந்துச்சு. இந்த பாட்டில் எனக்கு பிடிச்சி இருந்ததுனால நான் இதை வாங்கியிருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா நான் இழுக்கிறேன், ஆனால் வருது, ஆனால் பிரிஞ்சிடுதுங்க. ஓரளவுக்கு இழுக்க முடியுது. அப்புறமா நான் அப்படியே போட்டுட்டு பபிள்ஸ் வருதான்னு ட்ரை பண்ணால் வரலன்னு சொல்லிட்டு நான் திருப்பியும் பண்ணலாம் அப்படின்னு நினச்சி உங்கள் வீடியோ உங்களுக்காகவே பண்ணி காட்டுறேன். பாருங்களா தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா இழுக்கிறேன், சூப்பராக வருது. ஆனால் கொஞ்சம் நடுவில் வந்து ஓட்டை ஆகிடுச்சு. பரவாயில்லன்னு சொல்லிட்டு நான் போட்டேன், வரல. எனக்கு பபிள்ஸு சுத்தமாக வந்து வரல. நானுமே அப்புறமா ட்ரை பண்ணேன், சுத்தமாக வந்து வரல. ஆனால் நல்லா இருந்துச்சு, விளாட்றதுக்கு வந்து சூப்பராக இருந்துச்சு. இப்போ பார்த்திங்கன்னா இந்த டப்பாவில் இருக்கிறத நம்ம எடுத்துக்கலாம். இந்த டப்பாவில் வந்து அந்த பட்டை போட்டிருந்தோம்ல, அதை நம்ம எடுத்து விளையாடலாம். அது வந்து கிளிஸ்டர் கிளியராக இருக்குதுங்க. இது வந்து கொஞ்சம் இதுவாக இருக்குது. பரவாயில்ல, ரெண்டுமே ஒன்று தான். நம்ம கையை விளையாட்டோன்னா அது எல்லாமே ஒன்றாயிடும். பரவாயில்லன்னு சொல்லிட்டு நான் மிக்ஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். சூப்பராக இருந்துச்சு. ஸ்லைம் வந்து நம்ம ஸ்டேஜ் வந்து அப்புறம் எடுக்கும் ஸ்டேஜ் வந்து ஒரு டிஃப்ரெண்ட் இருக்குங்க. ஆனால் முதல்லே எடுக்கும்போது ஒரு டிஃப்ரெண்ட் செம்மையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ஓகேவா? இப்போ பார்த்திங்கன்னா நம்ம விளையாடலாம். இதில் கொஞ்சம் இழுக்க முடியுது, நல்லாயிருக்கு. அப்புறமா பார்த்திங்கன்னா இதில் வந்து நம்ம சேர்த்து ரெண்டுமே மிக்ஸ் பண்ண போகிறோம். மிக்ஸ் பண்ணிட்டா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நம்ம ஸ்லைமை நான் அதுக்கு எடுத்து வச்சுக்கிறேன். ஸ்லைமை எடுத்து வச்சுட்டு முன்னாடி நம்ம அது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வேணும்னா மட்டும்தாங்க மிக்ஸ் பண்ணணும். உங்களோட இஷ்டம் தான் அது. எனக்கு தேவை அப்படின்றதுனால நான் மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். உங்களோட இஷ்டப்பொறுத்துக்கு நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களோட இஷ்டம் தான். இப்போ நான் ஒரு ஸ்லைம் அந்த கொஞ்சம் ஸ்லைம் எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். எடுத்து போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். செம்மையாக இருந்துச்சுங்க. மிக்ஸ் பண்ணுறதுக்கு வந்து செம்ம ஜாலியாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. இந்த ஸ்லைம் சூப்பராக இருக்குது அந்த மிக்ஸ் பண்ணணும். சரி ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிங்க. பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.